ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகக்கூடிய வீடியோ எமர்ஜென்சி போட்டோட வெளிப்பக்கம். அதில் நம்ம என்னென்ன இது இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், கடையில் ஃபில் பண்ணி அந்த இடத்துல தான் ஒர்க் பண்ணுறோம். அந்த இடத்துல ஏதாவது ஆக்சிடென்ட் ஏதாவது ஆச்சுன்னா நம்ம மக்கள் எல்லாம் தற்பாதுகாப்பாக எப்படி அந்த போட்டுக்குள்ளே உருவாகி அந்த இடத்துக்கு போகிறோங்கிறது அப்போ நம்ம அதை விசிட்டிங் பண்ண போயிருந்தோம். அதோட எக்ஸ்பிளைன்லாம் பண்ணாங்க. அதை எப்படி நம்ம எல்லாம் புரிஞ்சு மனசிலாக்கி அப்போ நம்ம தேவை நமக்கு, அதாவது நம்ம சைடில் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா நம்ம அவுட்டாவைக்காண்டி சின்ன ஒரு நாலேஜ் இருக்கணும். நம்ம சைட்லேருந்து பக்கத்தில் தான் கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டர் தான் வித்தியாசம் இடம் இருக்கிறது. பாருங்க, 50 மீட்டர் நம்ம நடந்து வரணும். இது ரெண்டு சைடும் போட்டாங்க. அந்த ரெண்டு சைடும் நம்ம இவ்வளோ உள்ள வீடியோ நம்ம அடுத்த வீடியோவில் போடுவோம். அப்போ நம்ம வெளியே அதாவது அந்த போட்டுக்குள்ளே போகிறது எல்லாம் நம்ம இந்த உள்ள வீடியோவில் கவராக்கி வச்சுருக்கோம். இது நம்மளோட சேஃப்டி சூப்பர்வைசர் அவர்கிட்ட நம்ம எல்லாம் மனசிலாக்கி விட்டோம். இது போட்டோட உள்பகுதி. நம்ம அந்த உள்ளதை நம்ம அடுத்த வீடியோவில் போடுவோம். இந்த வீடியோவில் பாருங்கள் நண்பர்களே. இதுதான் நம்ம பண்ணுற எமர்ஜென்சி. எல்லா நண்பர்களும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கடலோட வாங்கி போகிற அந்த சைடுக்கு போகக்கூடிய இடம். ஓகே நண்பர்களே, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஆதரிங்க. நன்றி, வணக்கம்.